வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மக்களே, மலிவு விலையில் பட்ஜெட்டுக்குள்ளார வீடுகள் கட்டுறதுக்கு நம்ம வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய கட்டுமான பொருட்களுக்கு மாற்றாக பல வித்தியாசமான பொருட்களை எப்படியெல்லாம் முறையாக பயன்படுத்தி வீடு கட்டுறதுக்கு ஆகக்கூடிய செலவை கம்மி பண்ண முடியும்னு நம்ம சேனல்லேயே பல வீடியோஸ் போட்டுகிட்டே தான் இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கட்டுமான முறையை பற்றி சொல்லணும்னா, நம்மள பெரும்பாலானவங்க சம்பாதிச்ச பணத்தை சிறுக சிறுக சேர்த்து வச்சு அதை ஒன்று இடம் வாங்குறதுலையோ அல்லது தங்கத்திலேயோ முதலீடாக போட்டு வைப்போம். காரணம், நாட்கள் போக போக இதனுடைய மதிப்பும் விலையும் கூடும்ன்ற ஒரு உறுதியான நம்பிக்கையால இப்படி சேமிச்சு வாங்கின இடத்துல நீங்க ஒரு வீடு கட்டின பிறகு உங்க இடத்தோட மதிப்பு வேணா கூடுமே தவிர்த்து உங்க வீட்டுடைய மதிப்பு படிப்படியா குறைய தொடங்கிடும். இறுதியா நீங்களே உங்க வீட்டை 20 அல்லது 30 வருஷம் கழிச்சு புதுப்பிக்கணும்னு நினைச்சு உங்க வீட்டை இடிச்சா அதிகபட்சம் இந்த மாதிரி குப்பை தான் கிடைக்கும். அண்ட் அந்த குப்பையை வெளியேற்றுறதுக்கும் நம்ம கூடுதலா செலவு செஞ்சுதான் ஆகணும். இப்படி 20 இருந்து 30 லட்சம் வரை பணத்தை போட்டு நம்ம கட்டக்கூடிய வீடுகளுடைய மதிப்பு வெறும் 30 வருஷம் கழிச்சு 0 தான். அதுவே நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய இந்த PEB ப்ரீ இன்ஜினியர்ட் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் முறையை பயன்படுத்தி கட்டக்கூடிய வீடுகளுடைய மதிப்பு 30 வருஷம் கழிச்சு ரெட்டிப்பாகும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? எஸ், அப்படி ஒருவேளை இந்த PEB முறை வீட்டை நீங்க இடிச்சிட்டு புது வீடு கட்டுறதா இருந்தா அதுக்கு ஆகக்கூடிய மொத்த செலவையும் இந்த PEB முறை வீடுகளை அன்னைக்கு ரேட்ல ரீசேல் பண்ணி புது வீட்டையே உங்களால கட்டிட முடியும். இந்த PEBன்னு அழைக்கக்கூடிய ப்ரீ இன்ஜினியர் பில்டிங் கட்டுமான முறையை பற்றி அடுத்த 5 நிமிஷத்தில் விரைவாகவும் பார்த்து முடிச்சிடலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் கண்டினியூட்டி புரியும். அண்ட் நீங்கள் நம்ம சேனல் பேஜுக்கு புதுசாக இருந்தால், நான் சிவில் இன்ஜினியர் கிஷோர், கட்டுமானம் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான புது அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நீங்கள் அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாரும் வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா கீழே தெரியுற நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா அதில் நாங்கள் போடக்கூடிய புது ஜாப் வேகன்சிஸ் பற்றின அப்டேட்ஸ்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ப்ரீ இன்ஜினியர்ட் பில்டிங்ன்றதுடைய தமிழ் விளக்கம் முன்கூட்டியே வடிவமைக்கப்பட்ட கட்டிடங்கள். அதாவது நம்ம சராசரி வீடுகள் கட்டுறதுக்கு இப்படி காங்கிரீட் மற்றும் கம்பிகளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட காலம் பீம் ஸ்லாபுகளுக்கு பதிலாக இந்த மாதிரி முழுக்க இரும்பாலான ISMB பீம்களை இப்ப நீங்க பார்க்கக்கூடியது மாதிரி காலம்களுக்கு மாற்றாவும் பீம்கள் மற்றும் ஸ்லாப்களுக்கும் மாற்றாவும் இப்படி போல்டு நட்டுகளை போட்டு அந்தந்த இடங்கள்ல பொருத்திடுற முறை கட்டிடங்களை தான் நம்ம PEB ஸ்ட்ரக்சர்ஸ்னு சொல்றோம். இந்த தொழில்நுட்பத்தை பற்றி சொல்லணும்னா 1940களில் நடந்த 2ஆம் உலகப் போரில் பல அணு ஆயுதங்கள் வீசப்பட்டு சுக்குநூறு ஆக்கப்பட்டு புல் பூண்டு கூட இனி முளைக்காதுன்னு கருதப்பட்ட ஜப்பான் நாடு இன்னைக்கு உலக அளவில் கட்டுமான துறைக்கான வளர்ச்சி பட்டியலில் 5வது இடத்தை அடையிறதுக்கு அந்த நாடு எடுத்த ஒரு பெரிய முயற்சி தான் இந்த ப்ரீ இன்ஜினியர்ட் பில்டிங் டெக்னிக்ஸ். உலக அளவில் புகழ்பெற்ற டாலஸ்ட் ஸ்கை ஸ்கிராப்பர்னு அழைக்கக்கூடிய வானுயர்ந்த கட்டிடமான புர்ஜ் கலிஃபா கட்டிடமும் இந்த PEB முறையான இரும்பு காலம் பீம் ஸ்லாபுகளை பயன்படுத்தி தான் கட்டப்பட்டிருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. பெரும்பாலும் இந்த மாதிரி அதிக உயரமான ஸ்கை ஸ்கிராப்பர் கட்டிடங்கள் எல்லாமே PEB கான்செப்ட்ல தான் கட்டியிருப்பாங்க. அதுக்கான முக்கிய காரணம், இந்த புர்ஜ் கலிஃபா பில்டிங்கை எடுத்துக்கோங்க. இந்திய மதிப்புப்படி இந்த கட்டிடத்தை கட்ட 11,250 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சராசரி முறை கட்டிடத்துடைய வாழ்நாள் 50 to 70 வருஷம் தான். ஸோ இந்த புர்ஜ் கலிஃபா கட்டிடத்தை கட்டிய உரிமையாளருக்கு தான் செலவு பண்ண 11,250 கோடியை வெறும் 50 to 70 வருஷத்துக்குள்ளார திரும்ப எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. அதோட சராசரி கட்டிடத்துல வாழ்நாள் குறைஞ்சதும் ஏற்படக்கூடிய சிதைவுகளை முறையா சரி செய்யறது ரொம்பவே கஷ்டம். அப்படியே அதை புதுப்பிச்சாலும் அது தன் முழு வலிமையை திரும்ப அடையாது. அதுவே இந்த PEB முறையில் இரும்பாலான காலம் பீம் ஸ்லாபுகளை நம்ம இங்கே பயன்படுத்துறதால, அதுவும் அது ஒன்னோட ஒன்று போல்டு நெட் முறைகளில் இணைக்கப்பட்டிருக்கிறதால ஸ்ட்ரக்சரில் எங்கேயாவது வீக் ஆகி நாளடைவில் தன்னோட வலு இழக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட பகுதியை மட்டும் ரொம்பவே சுலபமாக ரெனோவேட் பண்ணி புதுப்பிச்சிட முடியும். அப்படியே ஒருவேளை 100 வருஷம் கழிச்சு பில்டிங் மொத்தமாக டெமாலிஷ் பண்ண முடிவு பண்ணாலும் இந்த ISMB இரும்பு பொருட்களை ரீசேல் பண்ணி 40 to 60% வரையிலான போட்ட பணத்தை திரும்பி எடுத்துட முடியும். இந்த மாதிரியான பல காரணங்களால தான் அதிக பொருட்செலவு போட்டு கட்டக்கூடிய வானுயர்ந்த ஸ்கை ஸ்கிராப்பர் கட்டிடங்கள் இந்த PEB முறையில் கட்டப்படுது. இரும்புன்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் வரக்கூடிய கேள்வி, இந்த இரும்பெல்லாம் சுலபமா துருப்பிடிச்சு வீணா போயிடும்ன்றது தான். இந்த கேள்விக்கான பதில், பாரிஸ்ல இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற ஈஃபில் டவர் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது முழுக்க இரும்பால தான் கட்டப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமா 7,300 டன் இரும்பு இதுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஈஃபில் டவருடைய இன்றைய வயசுன்னு பார்த்தா 140 வருஷத்தையும் தாண்டி இன்னும் ஆரோக்கியமான நிலையில உறுதியா இருக்குன்றது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். 7 வருஷத்துக்கு ஒரு வாட்டி
பெருசா வேற எதுவும் இல்லைங்க, வெறும் பெயிண்ட் மட்டும் அடிச்சு இந்த டவரை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அவ்வளவு ஏன், நம்ம ஊர்லயே பல பாலங்கள் இந்த ISMB இரும்புகளை பயன்படுத்தி தான் கட்டப்பட்டிருக்கு. குறிப்பா ரயில்வேஸ் கிராசிங்ல காங்கிரீட்டுகளை பயன்படுத்தாம இந்த இரும்பு பீமுகளை தான் நிறைய இடங்கள்ல பயன்படுத்தி இருப்பாங்க. இதை விட இந்த ISMB இரும்புகளுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்லவே முடியாது. அடுத்து இந்த PEB முறை கட்டிடங்களுடைய நிறைகள் மற்றும் குறைகளை பத்தி சொல்லணும்னா முதல் பாசிட்டிவா நிறைகள்ல இருந்தே தொடங்கிடுவோம். இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு கட்டுமான பொருட்களுடைய விலையேற்றத்தை பார்க்கும்பொழுது 6 மாசத்துக்கு முன்னாடி வித்துக்கிட்டு இருந்த விலையை விட இப்போ கிட்டத்தட்ட 30% வரை விலை அதிகமாயிட்டே தான் போயிட்டு இருக்கு. நம்ம சராசரி முறை கட்டிடங்களை கட்டுறதுக்கு 6 இருந்து 8 மாசம் ஆகுதுன்னும் போது நம்ம கட்டிட வேலையை தொடங்கும் போது இருக்கக்கூடிய விலைவாசிக்கும் கட்டிடத்தை முடிக்கும் போதுக்கும் பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த PEB கான்செப்ட் மூலயமா வெறும் 30 45 நாள்ல எவ்வளவு பெரிய ஒரு கட்டிடமா இருந்தாலும் கட்டி முடிச்சிட முடியும். மக்களே, ஒரு வருஷம் முன்னாடி வரைக்கும் இந்த ISMB இரும்பு வகைகள் கிலோ 40 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்தது. இப்போ 80 ரூபாய் வரைக்கும் விலை ஏறி இருக்கு. கிட்டத்தட்ட டபுள் ரெட்டிப்பாயிருக்குன்னே சொல்லலாம். ஆக விலைவாசி ஏறதை பார்க்கும்பொழுது நீங்க தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிலா இந்த PEB கட்டிடங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணா போதும். பல வருஷங்கள் கழிச்சு இடத்தை சேர்க்காம வெறும் வீட்டுடைய மதிப்பு மட்டுமே பல மடங்கு ஏறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த PEB ஸ்ட்ரக்சர்ஸ் உங்களுக்கு வேல்யூ ஃபார் த மணின்னே சொல்லலாம். அதோட சராசரி காங்கிரீட் வீடுகள்ல ஒரு காலத்துக்கும் இன்னொரு காலத்துக்கும் 10 அடியிலிருந்து 20 அடின்னு குறிப்பிட்ட இடைவெளியை தாண்டிடக்கூடாதுன்னு ஒரு கட்டாயம் இருக்கு. அதுவே PEB முறை காலம்களை பொறுத்தவரை ஒன்னுக்கும் இன்னொன்னுக்கும் 10 அடி 20 அடிலாம் இல்லைங்க, 150 அடி இடைவெளி கூட தாராளமாக வைக்க முடியும்ன்றது தான் இந்த PEB ஸ்ட்ரக்சர்ஸ் உடைய கூடுதல் அம்சம். ஆக ஆடிட்டோரியம்கள், ஹால்ஸ், மண்டபங்கள், தியேட்டர், பார்க்கிங் மாதிரியான இடங்கள்ல காலம்கள் இப்படி குறுக்குல ஒரு தடையா இருக்கிறத நம்மளால தவிர்த்திட முடியும். டெம்பரேச்சரை பொறுத்தவரை சராசரி முறை கட்டிடங்களுக்கு இணையான ஒரு சூட்டை தான் கட்டிடத்துக்கு உள்ள கடத்தும் இந்த PEB ஸ்ட்ரக்சர்ஸ்கள். ஸ்ட்ரென்த்தை பொறுத்தவரை காங்கிரீட்டுக்கு இணையான ஸ்ட்ரென்த் எல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா காங்கிரீட்டை காட்டிலும் ரெட்டிப்பான ஸ்ட்ரென்த் இருக்கும்ன்ற ஒரே காரணத்தினால தான் அதிகப்படியான சுப்பீரியர் ஸ்ட்ரக்சர்ஸ்களான பிரிட்ஜஸ், டவர்ஸ், ரயில்வே கிராசிங்ஸ், ரயில்வே டிராக்ஸ்னு எல்லாமே இந்த ISMB இரும்புகளை பயன்படுத்தி தான் கட்டப்பட்டு இருக்கு. அது போக உலக அளவில் உண்டாகக்கூடிய பொல்யூஷன் ரேட்டிங்ல 25% கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரீஸ், கட்டுமான துறைகள் இருந்து தான் உண்டாகுது. அதுவும் குறிப்பா இந்த சிமெண்ட் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து தான் அதிக பொல்யூஷன் உண்டாகுது. ஆக இந்த PEB கட்டிடங்கள்ல அதிக பொல்யூஷன்களுக்கு காரணமான சிமெண்ட் இதனுடைய தேவையை சராசரி கட்டிடங்களை காட்டிலும் ரொம்பவே கம்மின்றதால இந்த PEB கட்டிடங்களை எக்கோ ஃப்ரெண்ட்லி பில்டிங், ஒரு வகை பசுமை வீடுகள்னு வெளிநாடுகளில் குறிப்பிட்டு இந்த முறை வீடுகளை கட்டுறதுக்கு அரசாங்கம் மானியமும் வழங்கிட்டு இருக்காங்க. இந்த PEB கட்டிடங்களுடைய குறைகள்னு சொல்லணும்னா 1 அல்லது 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த PEB கட்டிடங்கள் சராசரி கட்டிடங்களை காட்டிலும் 20% வரை செலவு கம்மியாக தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு சராசரி கட்டிடங்களுக்கு இணையான ஒரு செலவு தான் இந்த PEB முறை கட்டிடங்களுக்கும் ஆகுது. ஆனா என்ன, நம்ம கட்டிடத்துக்கு இன்னைக்கு பண்ணக்கூடிய செலவு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்னே நம்மளால சொல்லிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபியூச்சர்ல விலை ஏறிடும்னு நம்பப்படுது. இந்த PEB கட்டிடத்துடைய கட்டுமான முறையை பொறுத்த வரைக்கும் ஃபவுண்டேஷன் வரை சராசரி முறைப்படி லோடு கால்குலேஷன் போட்டு டிசைன் பண்ணி கட்டிட வேண்டியதுதான். பின் பிளிந்த் லெவல்னு சொல்லக்கூடிய வீட்டுடைய தரை பகுதி வரை காங்கிரீட்ல பெடஸ்ட்ரியல் காலம் இந்த மாதிரி போட்டு இது உள்ளார போல்டுகளை பொருத்தி அதுக்கு மேல இந்த ISMB இரும்பு செக்ஷன்களை நிப்பாட்டி பீம்கள் வரக்கூடிய இடங்கள்ல இது போல இன்னொரு ISMB செக்ஷனை குறுக்குல போல்ட் நட்டுகளோட உதவியோட பொருத்தி பிறகு இந்த ISMB இரும்பு பீம்களுக்கு மேல டெக் ஷீட்னு அழைக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு வளைவான 1 mm தடிமன்ல இருக்கக்கூடிய தகடுகளை நம்ம பொருத்தி அதுக்கு மேல 2 அல்லது 3 இன்ச் வரை காங்கிரீட்டை போட்டு தரை வலிச்சிட வேண்டியதுதான். அடுத்து சுவர்கள் கட்டுறதுக்கு AAC பிளாக்னு அழைக்கக்கூடிய லைட் வெயிட் கற்களை பயன்படுத்தி சராசரி வீடுகளைப் போல சுவர்களை கட்டி முடிச்சிட வேண்டியதுதான். இந்த வகை PEB கட்டிடங்கள் கட்டி முடிச்ச பிறகு சராசரி கட்டிடங்களுக்கான ஒரு தோற்றம் தான் கொடுக்கும். மக்களே, இப்ப நம்ம பார்த்த PEB முறை வீடுகளை கட்டுறதுக்கும் வேறு சராசரி முறை கட்டிடங்களையும் தரமான முறையில கட்டுறதுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் மற்றும் வீடியோஸ்கள் அவங்களுக்கும் உதவிகரமா இருக்கும். அடுத்து இன்னொரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோல உங்களை மீட் பண்றேன். நான் சிவில் இன்ஜினியர் கிஷோர். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.